அன்பானவர்களே, பிசாசின் கட்டுகளிலிருந்தும் சாத்தானின் தொல்லையிலிருந்தும் விடுபட ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். சாத்தானை குறித்து நம்மிடத்தில் இரு வகை சிந்தனைகள் இருக்கின்றன. அவன் கருத்த கொம்புள்ள உருவம் என்று நினைத்து அவனை குறித்து பயப்படுகிறோம். இல்லை என்றால் சாத்தான் என்ற ஒன்றே இல்லை, எல்லாம் கட்டுக்கதை என்று நினைக்கிறோம். ஆனால் விவிலியத்திலே சாத்தான் குற்றம் சாட்டுபவனாக இருக்கிறான். அவன் மனிதர்களின் எதிரி. அவன் நமக்கு நல்லதே செய்வதில்லை. ஆதி பெற்றோரை வஞ்சித்தவன் அவன். முதல் அரசர் சவுலை வாதித்தவன், யோபுவை சோதித்தவன், நம் ஆண்டவர் இயேசுவை பாலை நிலத்திலே சோதித்தவன், யாரை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல திரிகிறான் என்கிறார் புனித பேதுரு. ஒளியின் தூதுவனைப் போல நடிக்கிறவன் என்கிறார் புனித பவுல். இந்த சாத்தானை ஜெபத்தாலும் நோன்பாலும் நாம் முறியடிக்கலாம். ஆனால் கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் நம் வீட்டுக்குள் நுழைகின்ற கொசுவை போல நம் வாழ்வில் நுழைந்து நம்மை அடிமைப்படுத்தி விடுவான். எனவே இந்த வேளையில சாத்தான் பிடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி சாத்தானை அப்புறப்படுத்திய ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் இருந்து சாத்தானின் கிரியைகளை அகற்றும். படை என்ற சாத்தானால் பீடிக்கப்பட்ட மனிதனை விடுவித்தவரே, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் விடுவித்தருளும். ஜெபக்கூடத்தில் இருந்த தீய ஆவியை விரட்டியவரே, எங்களை ஜெபிக்க விடாமல் உம்மை தேட விடாமல் தொந்தரவு செய்கின்ற சாத்தானை நீக்கியருளும். வலிப்பு நோயுள்ள மகனை குணப்படுத்திய ஆண்டவரே, எங்களையும் குணப்படுத்தும். 18 ஆண்டுகளாக சாத்தான் அடிமைப்படுத்தி இருந்த பெண்ணை நிமிரச் செய்தவரே, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நிமிரச் செய்யும். வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னவரே, பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகளிலிருந்து எம்மையும் எம் குடும்பங்களையும் மீட்டருளும். கல்லறைகளில் வாசம் செய்த இரு பேய் பிடித்த மனிதர்களை ரட்சித்த ஆண்டவரே, ஜீவ களை இல்லாமல் கல்லறை போல் இருக்கக்கூடிய குடும்பங்கள் மீது இரக்கமாயிரும். இறையாதே சும்மாயிரு என்று சொல்லி காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டவரே, சாத்தானின் ஆரவாரங்களை அடக்கியருளும். இதோ உலகத்தை நான் வென்றுவிட்டேன் என்றவரே, எங்களுக்கு உமது சிலுவையினால் சாத்தானின் மேல் வெற்றியை தாரும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென்.